நான் இப்போ ஒரு இன்டர்நேஷனல் ட்ரிப்ல இருக்கேன். நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடலாம்னா தி இந்தியன் கிச்சன் வந்திருக்கேன். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் சம்மர்கண்ட்ல தான் இருக்கு. வாங்க சாப்பிடலாம். நம்ம ஊரால் ஆல்ரெடி இருக்காங்க, இங்க பாருங்க ஃபாரினர்ஸும் இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிரியாணி சாப்பிடுறோம், அதுவும் சிக்கன் பிரியாணி. எங்க இருந்தாலும் நம்ம ஊர் சாப்பாடு பார்த்தாதாங்க அந்த சந்தோஷம் வருது. உங்க ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லாம் இருந்துச்சுன்னா பக்கத்துல சொல்லி கொடுங்க, அவங்களும் போய் சாப்பிட்டோம். ஏன்னா நம்ம ஊர் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு இருப்பீங்க. எனக்கே ரொம்ப டெமிட் ஆகுது. நான் ஒரு வாரம் சாப்பிடாம வந்திருக்கேன். ஓ காட், ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்குங்க. நம்ம ஊர் வீட்டு ஞாபகம் உண்மையிலேயே வந்துடுது. ஒரு 5 days இட்ஸ் டூ பிக். நீங்கள் எல்லாம் ரொம்ப வருஷமா இருக்கீங்க, கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க. நம்ம ஊர் டேஸ்ட் தாங்க. இங்கே அந்த டேஸ்ட் வரல, இது அதெல்லாம் மேட்ச் ஆயிருக்கு. பட் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஊரில் சாப்பிட்டு ஃபீல் கொடுத்துட்றாங்க, அதுதானே பெரிய விஷயம். அது கிடைக்கிறதானே பெரிய விஷயம். ஐ கெட் தட் ஃபீல் கைஸ். அதுவும் இந்த ஊரில் இந்தியன் ஃபுட்டு வச்சு ரெஸ்டாரண்ட் நடத்துறதுலாம் ரொம்ப பெரிய விஷயங்க. இங்கே அவ்வளோ மக்கள் இருக்கிறனால தான், அவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால மட்டும்தான் இந்த ஹோட்டல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஒருத்தர் கூட சொன்னார், இருக்கிற ஷெஃப் கூட தமிழ் தான் சொல்லிட்டு. அதனாலதான் இந்த டேஸ்ட் வருது, இல்லைன்னா கண்டிப்பா வராது. நாங்க நல்லா திருப்தியா சாப்பிட்டோம். 1,79,900 சாப்பிட்டுருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ராட்ல இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க பாத்துக்கோங்க. இவ்வளவு காசு கொடுத்தாதான் அவங்க நாட்டு மதிப்புக்கு நம்ம நாட்டு மதிப்பு ஈக்குவல் ஆகும். 50,000 தான் இருக்கு.